என்னமோ ஒர்க்குக்கு நடுவில் மழை சத்தம் கேட்டாலே கண்டிப்பாக ஒரு பிரேக்கை போட்டுட்டு மழையை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். என் கிட்ஸ் எனக்கு மேலே முன்னாடியே போய் நினைய ஆரம்பிச்சிட்டாங்க. மழை பெஞ்சால் எப்போயுமே நல்லா சூடாக ஏதாவது கிட்ஸ்க்கு செஞ்சு தருவேன். இன்றைக்கி ஃப்ரோசன் மோமோ ஜெப்டோவில் வாங்கினது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் பாஸ்தா சிக்கனோட பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஆன்லைனில் சில ஆர்டர்ஸ்லாம் நம்மளுக்கு ப்ராப்பராக வராது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த மோமோ. சரியாகவே வரல. ஸோ கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதுக்கு ரீஃபண்ட் வாங்கிக்கிட்டேன். ஏன்னா கிட்ஸும் அதை சாப்பிடவே இல்லை, கம்ப்ளீட்டாக வேஸ்ட்டு தான். சிக்கன் பிரெஸ்ட் பீஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி பேப்ரிக்கா பவுடர் அண்ட் ஆனியன் பவுடர், அதுக்கப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் போட்டு அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அண்ட் இதை ஃப்ரை பண்ணி நான் வச்சுக்கிருவேன். அண்ட் இதை யூனிவர்சல் சிக்கன் ஃப்ரை நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த சிக்கன் ஃப்ரையை நிறைய ரெசிபிக்கு யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி என்னோடய பாஸ்தாவில் நான் யூஸ் கொஞ்சமாக கார்லிக், கொஞ்சமாக சோயா சாஸ், அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்ச சிக்கன் பாஸ்தா, அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் வெள்ளை எள்ளு, இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு பாஸ்தா மழையை என்ஜாய் பண்ணிக்கிட்டே சாப்பிட்டாச்சு. நைட் ஒரு மீட்டிங் இருந்தது. ஆதியா குட்டியை மடியில் வச்சுக்கிட்டே அந்த மீட்டிங்கை அட்டென்ட் பண்ணி முடிச்சாச்சு.